சேனல். நாம இப்போ ரீசெண்டா ஒரு வீடியோல Redmi இனிமே அண்டர் 15k பட்ஜெட்ல தான் கான்சென்ட்ரேஷன் பண்ண போறாங்க அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருந்தோம். சோ Redmi தரப்பு சொன்ன மாதிரியே இப்போ Redmi 12 5G மொபைல் ஜஸ்ட் 12000 பட்ஜெட்ல ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் 5G சப்போர்ட்டோட எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ இன்னைக்கு நம்ம இந்த மொபைலோட அன்பாக்சிங் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அதே நேரம் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா அடுத்த வீடியோ கொஞ்சம் பெட்டரா மேக் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த மொபைலோட பாக்ஸை பொறுத்தவரை எப்பவும் போல Redmi ஒயிட் டோன்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. அதே நேரம் மொபைலோட ஹைலைட்டட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு ஹார்டு சிலிக்கான் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது எப்பவும் போல சைனிங்கா இல்லாம ஒரு மேட் ஸ்டைல்ல கொடுத்துருக்காங்க. தென் குட்டி பாக்ஸ்ல சிம் எஜெக்ட் பின் கொடுத்துருக்காங்க. அடுத்து 22.5 வாட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. டைப் A to டைப் C சார்ஜிங் கேபிளும் கொடுத்துருக்காங்க. பட் இந்த மொபைல 18 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் சப்போர்ட் பண்ணும். இதையெல்லாம் இப்போ ஓரமா வச்சுட்டு மொபைலை வெளியில எடுப்போம். இந்த மொபைலோட டிசைன் இந்த பிரைஸ் ரேஞ்சில் ரொம்பவே பெஸ்டா பண்ணியிருக்காங்க. பேக்ல கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இன்சைட்ல பிளாஸ்டிக் ஆர் மெட்டல் ஃப்ரேம் கொடுத்துருந்தா ரொம்பவே சேஃப்டியா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த எல்லா Redmi அண்ட் போகோ ஃபோன்லையுமே கிளாஸை ரிமூவ் பண்ணோம்னா பேட்டரி அண்ட் போர்டு எல்லாமே ஓப்பனாக இருக்கும். ஸோ ஹெவியாக விழறப்போ இல்லை மொபைல் கீழே விழுந்து ப்ரோக்கன் ஆகிறப்போ பேட்டரி பிளாஸ்ட் ஆக ரொம்பவே சான்ஸ் இருக்கும். இதை மாற்றி Redmi கொஞ்சம் சேஃப்டியாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மொபைலில் 6.79 இன்ச் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் IPS LCD டிஸ்பிளே 90 Hz ரெஃப்ரெஷ் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. பட் இது ஒரு பெரிய டிஸ்பிளே தான். அதே நேரம் கலர்ஸ் அண்ட் வியூவிங் ஆங்கிள்ஸ் ரெண்டுமே ஓரளவுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கு. பட் பிரைட்னஸ் இங்கே கொஞ்சம் ஆவரேஜாக தான் கொடுத்துருக்காங்க. 12000 பட்ஜெட்டில் பெஸ்ட்டான டிஸ்பிளேனே சொல்லலாம். ஏன்னா பஞ்சுகோல் டிசைன்ல கொடுத்திருக்காங்க. பெசல்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அதே சமயம் 90 Hz அடாப்டிவ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் கொடுத்திருக்காங்க. இது இன்னொரு அட்வான்டேஜாவும் இருக்கு. அடுத்து இந்த மொபைல்ல ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கிறது பெர்ஃபார்மன்ஸ் தான். இதுல Snapdragon 4th Gen 2 ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்காங்க. இதனோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த பட்ஜெட்ல ஒன் ஆஃப் த பெஸ்ட்னே சொல்லலாம். இனிமே அண்டர் 15k பட்ஜெட்ல பெஸ்ட் கேமிங் அண்ட் 5G மொபைல்னா கண்டிப்பா இந்த Redmi 12 5G தான் இருக்கும். இதில் 12 5G பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 5G ஆக்சஸ் பண்ணுறதுல எந்த ஒரு இஷ்யூஸுமே இருக்காது. சாஃப்ட்வேர் வர MIUI 14 Android 13 மேலே பில்ட் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் கிட்டத்தட்ட 10லிருந்து 15 எக்ஸ்ட்ரா ஆப்ஸும் இன்ஸ்டால்டாக கொடுத்துருக்காங்க. இதை மேனுவலாக நம்ம டெலீட் பண்ணிக்கலாம். அடுத்து கேமரான்னு வர 50 மெகா பிக்சல் மெயின் கேமரா கொடுத்துருக்காங்க. தென் ஒரு 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஓவரால் கேமரா குவாலிட்டி ஆவரேஜாக தான் இருக்கு. வீடியோன்னு வர ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலையுமே 1080 30 fps தான் ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ கேமர்ஸ்க்கு இந்த மொபைல் ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். பட் இன்ஸ்டா ரீல்ஸ் பண்ணுற கேமரா லவர்ஸ்க்கு இந்த ஃபோன் செட் ஆகாது. ஜஸ்ட் ஓகேவா தான் இருக்கும். தென் 5000 mAh பேட்டரியும் அதை ஃபில் பண்ண 18 வாட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. பட் பாக்ஸில் 22.5 வாட் சார்ஜரை வச்சிருக்காங்க. ஒன் டே யூசேஜுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. பேட்டரி நம்ம அட்மாஸ்பியர்ல எப்படியும் ஒரு 1.5 மணி நேரத்தில் ஃபுல் ஆகிரும். ஸோ பேட்டரியும் இங்கே ஓரளவுக்கு பெட்டராகவே தான் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட ஓவர்வியூன்னு வர டாப் சைடு ஹெட்ஃபோன் ஜாக் அண்ட் ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்தது நல்ல விஷயம். பட் ஹெட்ஃபோன் ஜாக்கை பாட்டம்ல கொடுத்துருக்கலாம். பாக்கெட்ல இருக்கப்போ தண்ணி படாம இருக்கும். அதே நேரம் பாட்டம்ல சிங்கிள் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் ஓரளவுக்கு டீசென்டா அண்ட் லவுடாவும் இருக்கு. தென் ரைட் சைடு மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அது ஓரளவுக்கு நல்லா ஃபாஸ்டாவே ஒர்க் ஆகுது. சேம் டைம் LPDDR4X ரேமும் UFS 2.2 ஸ்டோரேஜ் டைப்பும் யூஸ் பண்ணியிருக்காங்க. 4GB ரேம் அண்ட் 128GB இன்டர்னல் இருக்கக்கூடிய பேஸ் வேரியன்ட் 12,000க்கு சேல் பண்றாங்க. தென் இதில் IP53 வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. இது யூஸ் ஆகும். பட் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. தண்ணியில் விழுந்த இன்டர்னல் காம்போனன்ட்ஸ் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். எண்ட் ஆஃப் தி வீடியோ இந்த மொபைல் 12,000க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. 100% ஒர்த்தாக தான் இருக்கும். டிஸ்பிளே பேட்டரி பர்ஃபார்மன்ஸ்னு எல்லாமே பெஸ்ட்டாகவே இருக்கு. பட் பிரைஸ் ஃபியூச்சரில் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ மொபைல் எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே பை பண்ணிருங்க. ஃபியூச்சரில் கண்டிப்பாக பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகம். அதே சமயம் Redmi பிளான் படி இனிமேல் அடுத்தடுத்து அண்டர் 15k பட்ஜெட்டில் நிறைய 5G ஃபோன்ஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ அதெல்லாமே வரப்போ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபியூச்சரில் இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும். தேங்க்யூ.